வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்கு பார்த்தீங்கன்னா MF7250 DI மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேட்டகரியில் வருது. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. ஆயில் பிரேக்கு, டுவெல் கிளச் ஆப்ஷனில் ரிவர்ஸ் பிடியோடு வருதுங்க. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா பம்பர் மட்டும் தாங்க இருக்குது. டாப்பு ஊக்கு பட்டு இல்லை, கை செட்டு சைடு சின்ன இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது டாப்பு ஊக்கு பெட்டு இல்லைங்க. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் வந்து கம்பெனியில் இந்த ஒரிஜினல் டயர் தாங்க. 40 to 45% இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் பார்த்திங்கன்னா 60 to 65% ஒரிஜினல் டயர் இருக்குங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். புக்கு கண்டிஷன் பார்க்கும்போது இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே கரண்டில் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். புக்கு வந்து கரண்டில் இருக்குது. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மகேந்திரா கம்பெனி ஷோரூமில் தாங்க வண்டி நிற்கி. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 5,20,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நேரில் போய் பார்க்கும்போது விலையை அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் திருவள்ளூர் மகேந்திரா ஷோரூமில் நிற்கிங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.